எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் மதுமிதா, டாக்டர் மதுஸ் ஹோமியோ கேர். என்னோட கிளினிக் மதுரையில் சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பழைய குயவர்பாளையம் ரோட்டில் இருக்குது. ஸோ நாட் ஓன்லி ஃபார் மதுரை பீப்புள், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸ் நாங்கள் உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணி வச்சுருவோம். ஸோ இந்த சீசன் பர்டிகுலர்லி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா லைக் ஷிஃப்ட் ஃப்ரம் சம்மர் டு வின்டர். மான்சூன் சீசன் கொஞ்சம் நல்ல மழை பெய்யுது, காலையில் பயங்கரமாக போட்டு வெயில் தாக்குது, அண்ட் நைட்ஸ் வந்துட்டு கோல்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஷிஃப்ட் இன் கிளைமேட் இருக்கிற சமயத்தில் நிறைய கோல்டு, காஃப், சைனஸ் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு சைனஸ் இஷ்யூஸ் அக்ரவேட் ஆகிறது, அண்டு நிறைய ஃபீவர் இஷ்யூஸ், அண்ட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி கோல்டு, காஃப், ஆஸ்தமா, ப்ராங்கைட்டிஸ் இப்படி எல்லா கண்டிஷன்ஸ்லேயுமே அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஹோமியோபதி இஸ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு தான் சொல்வேன். ஹோமியோபதி மெடிசன்ஸ் நீங்கள் கரெக்டான டைமுக்கு கரெக்டாக இனிஷியல் ஸ்டேஜ்லேயே எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக ரிலீஃப் கிடைக்கும். அண்ட் ஈவன் ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிவிட்டு ரொம்ப ஐஸ் கோல்ட் ட்ரிங்க் இன் ஹாட் சம்மர், ரொம்ப வெயிலில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு டக்குன்னு ஒரு கோல்டு அட்டாக் ஆகும், அண்ட் த்ரோட் பெயின் ஆரம்பிக்கும், தும்ம ஆரம்பிப்பீங்க, ரன்னிங் நோஸ் ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நீங்கள் மெடிசன்ஸ், ஹோமியோ மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்ல எஃபெக்ட் உடனே கேட்டு உடனே உங்களுக்கு அது ஃபர்தராக ரொம்ப தொண்டை வலி, ஃபர்தராக அது ஃபீவர் அண்ட் பயங்கரமான காஃப், ப்ராங்கைட்டிஸ் இப்படி பல நாள் அது நீடிக்கிறது கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். ஸோ நீங்கள் கரெக்டான டைமில் நீங்கள் உங்களுடைய ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டான மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ மேஜிக்கலாக ஹோமியோபதி மெடிசன்ஸ் உங்களுக்கு கேட்கும். அண்ட் ஆல்சோ மழையில் நனைஞ்சதுனால ஏற்படுற ஃபீவர், கோல்டு, ரன்னிங் நோஸ் ஆர் நோஸ் பிளாக், த்ரோட் பெயின் எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் மெடிசன்ஸ் இருக்குது. தி ஆர் வெரி வெரி சில்ட்ரன் ஃப்ரெண்ட்லி மெடிசன்ஸ். கசப்பாக இருக்காது, குழந்தைங்க வேணும்னு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப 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 ஸ்வீட்டாக குட்டி குட்டி பால்ஸில் இருக்கும், அண்ட் ட்ராப்ஸ் ஃபார்மில் இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணியில் கலந்து உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியாமலே கொடுத்துடலாம். டேஸ்ட்டெல்லாம் சேஞ்ச் நிச்சயமாக அவங்க கண்டுபிடிச்சி இதை சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கோல்ட், காஃப் அண்ட் சைனஸ் இஷ்யூஸ் எஸ்பெஷலி டியூரிங் திஸ் மான்சூன் கிளைமேட், இந்த மாதிரியான எல்லா கம்ப்ளைண்ட்ஸுக்குமே ஹோமியோபதி ஹேஸ் வெரி வெரி பெஸ்ட் மெடிசன்ஸ். அண்ட் ஒரு சின்ன ஹோம் டிப்போட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நிறைய இருமல் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்க எஸ்பெஷலி இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஏசி ரூம்ஸாக இருக்குது. ஸோ ஒரு குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது டக்குன்னு இன்னொரு குழந்தைங்களுக்கு பரவி எப்போவுமே வந்துட்டு ஒரு கோல்டு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு 2 வெற்றிலை அண்ட் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை அண்ட் ஒரு கைப்பிடி அளவு கற்பூரவள்ளி இலை, இது நல்லாவே வந்துட்டு பாயில்டு வாட்டரில் இந்த இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டு வச்சுருங்க. அது பாயில்டு வாட்டரில் அதோடைய எசன்ஸ் நல்லா அந்த தண்ணியில் பாயில்டு வாட்டரில் இறங்கிடும். இலையை போட்டு பாயில் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எசன்ஸ் இறங்கின அந்த வாட்டரை நல்லா வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நெஞ்சில் தேங்கி இருக்கிற சளி நல்லா வெளியே வரும், அண்ட் நல்லாவே வந்துட்டு அவங்களுக்கு கோல்டு, காஃப் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறத பார்ப்பீங்க. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா நைட் பயங்கரமாக இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்குமே நீங்கள் இந்த மெடிசினல் வாட்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல ரிலீஃப் இருக்கிறத பார்ப்பீங்க. நன்றி.